A2Tamil பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா ஜோதிடம், ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தொடர்ச்சியா பார்த்துட்டு இருக்கோம். வாஸ்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தொடர்ச்சியா பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். நம்ம சேனலை புதுசா பாக்குற நேயர்கள் அனைவரும் உடனே A2Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கு பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. தொடர்ச்சியா நான் போற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கோம். தொடர்ச்சியா பார்த்து பயன்படுங்க. நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களை புதுசு புதுசா பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். யாரும் சொல்லாத சூட்சமங்களை நம்ம சொல்லிட்டு நம்ம கிளாஸ் உங்களுக்கு ரொம்பவே திருப்தியா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு புரியாத சில விஷயங்கள் இருந்தால் கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. என் நம்பர் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். நீங்க கால் பண்ணுங்க. எந்த டைம் வேணா நீங்க கால் பண்ணி சந்தேகங்கள் கேட்கலாம். உங்களுக்கு கொடுக்க தயாரா இருக்கும். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஒரு டாபிக் அப்படின்றது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது நம்ம ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறோம். அந்த வீடு பூமி பூஜை போடுறோம். அந்த பூமி பூஜைக்கு வீடோ கடையோ ஏதோ ஒண்ணு சம்திங் நம்ம பூமி பூஜையை ஆரம்பிக்கிறோம். அந்த பூமி பூஜை எந்த நாள்ல ஆரம்பிச்சா சிறப்பா இருக்கும், அதாவது எந்த நாள்ல எந்த டயத்துல ஆரம்பிக்கணும், எந்த மாதத்துல ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கணக்கெல்லாம் இருக்குங்க. இந்த நாள்ல பண்ணக்கூடாது, இந்த நாள்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்கள்ல சரியான நாட்கள்ல பண்றப்ப வீடு கட்டுறதுக்கு எந்த விதமான தடைகளும் ஏற்படாம சரியாக வீடு நம்ம கட்டி முடிக்கிற வரை எந்த ஒரு தடைகள் ஏற்படாம பண பிரச்சனைகள்ல இருந்து பக்கத்துல இருக்கிற அக்கம் பக்கம் இருக்கிற பிரச்சனைகள்ல இருந்து எல்லாரும் பொருளாதார மெட்டீரியல் கொண்டு வர்ற பிரச்சனைகள்ல இருந்து அதாவது நம்மளுக்கு கட்டிடத்திற்கு வேலைக்கு வர தொழிலாளிகள் பிரச்சனையில இருந்து எந்த ஒரு பிரச்சனைகளும் வராம அசம்பாவிதங்கள் வராம சரியான முறையில நம்ம ஒரு வீட்டை கட்டி முடிக்க முடியும் அப்படின்றது இது விதி. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா நம்ம அதுக்கு பூமி பூஜை அப்படின்றது ரொம்ப முக்கியம். அந்த பூமி பூஜை சரியான நாட்கள்ல போடணும், சரியான நேரங்கள்ல போடணும். அதை விட தவறான நேரங்கள்ல தவறான நாட்கள்ல கண்டிப்பாக போடக்கூடாது. அவங்க ராசிக்கு நட்சத்திரத்துக்கும் சரியாக போடணும். அதனால இந்த வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது ரெண்டு பேருக்கு தெரியும், இருந்தாலும் சில விஷயங்கள் சொல்லாத சில விஷயங்கள் நம்ம சொல்ல போறோம். அதனால எப்பயுமே வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் உங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். பாதியை பார்த்துட்டீங்கன்னா மீதியில ஒரு ஆஃப்டர் அந்த வீடியோல பாதிக்கு மேல உங்களுக்கு தெரியாத சில கருத்துக்களை அதுல இருக்கும். அதனால எந்த ஒரு வீடியோ பாத்தீங்கன்னா ஃபுல்லா பாருங்க. நம்மளோட வீடியோவை முடிஞ்ச ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையும் பாருங்க. அப்பதான் உங்களுக்கு புரியும். இப்போ பூமி பூஜை அப்படின்றது எப்ப போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்கள்ட்ட சொல்ல. அதாவது சில மாதங்கள் இருக்குங்க. அதாவது வாஸ்துக்குரிய நாட்கள்ல தான் நம்ம பூமி பூஜை போடணும் ஒண்ணு. அந்த வாஸ்து நாள்லயும் தவறான நாட்களா வந்துடக்கூடாது. அப்ப அந்த காலப்புருஷ தத்துவப்படி அந்த வாஸ்து புருஷன் அப்படின்னு இருக்காரு பாத்தீங்களா, அந்த வாஸ்து புருஷன் சில மாதங்கள் சில சில மாதங்கள்லயும் ஒரு குறிப்பிட்ட நாட்கள்ல தான் அவர் வருவார். அது நாட்கள் என்னென்ன நாட்கள், அவர் எவ்வளவு நாளைக்கு வருவாரு, எத்தனாம் தேதி வருவாரு, எந்த மாதம் வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. நார்மலா வாஸ்து புருஷன் வரக்கூடிய மாதங்கள் அப்படின்றது பாத்தீங்கன்னா சித்திரை மாதம், வைகாசி மாதம், ஆடி மாதம், ஆவணி மாதம், ஐப்பசி மாதம், கார்த்திகை மாதம், தை மாதம், மாசி மாதம், பங்குனி மாதம். இந்த மாசத்துல எல்லா மாதத்திலையும் வருவார். அதாவது மார்கழி மாசத்தையும் அடுத்து ஆணி மாசத்திலையும் புரட்டாசி மாதத்தையும் தவிர இது 9 மாதங்களிலும் காலப்புருஷன் வாஸ்து புருஷன் எந்த வருவார். அந்த நாட்கள்ல எல்லா நாட்களையும் போடக்கூடாது. இப்ப பாத்தீங்கன்னா எக்ஸாம்பிள் அவர் இந்த 9 மாதங்கள்லயும் நமக்கு வீடு கட்ட ஆகாத மாதங்கள்னு சில விஷயங்கள் இருக்குங்க. அந்த மாதங்கள் அப்படின்றது என்னன்னு பாத்தீங்கன்னா சித்திரை மாதம், ஆடி மாதம், பங்குனி மாதம். இந்த 3 மாசத்துலயும் கண்டிப்பா பாலக்கால் அப்படின்றது போடவே கூடாது. இந்த 9 மாதத்திலையும் சித்திரை மாதமும், ஆடி மாதம், பங்குனி மாதம் இந்த 3 மாதத்திலையும் கண்டிப்பாக பாலக்கால் போடவே கூடாது. அப்புறம் மீதி இருக்கிற மாதம் வைகாசி மாதம், ஆவணி மாதம், ஐப்பசி மாதம், கார்த்திகை மாதம், தை, மாசி இந்த 6 மாசத்துலயும் நம்ம பாலக்கால் கண்டிப்பா போடலாம். அது எப்படி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், வைகாசி மாசம் 21ஆம் தேதி வாஸ்து புருஷன் வருவாருங்க. அதே மாதிரி ஆவணி மாதம் 6ஆம் தேதி வாஸ்து புருஷன் வருகிறது. ஐப்பசி மாசம் 11ஆம் தேதியும், கார்த்திகை மாதம் 8ஆம் தேதியும், தை மாதம் 12ஆம் தேதியும், மாசி மாதம் 22ஆம் தேதி வாஸ்து புருஷன் வருவாருங்க. அந்த நாட்கள்ல தான் கரெக்டா நம்ம பார்க்கலாம். இது டிஃபால்ட் அந்தந்த தேதியா கரெக்டா வருவார். அது குறிப்பிட்ட நாளிகை தான் அந்த வாஸ்து புருஷன் அப்படின்றது ஒரு குறிப்பிட்ட நாளிகை தான் வருவார். இப்ப நீங்க எக்ஸாம்பிள் வைகாசி மாசம் 21ஆம் தேதி வர்றாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் 8 நாளிகை தான் வருவார். அதே மாதிரி ஆவணி மாதம் 6ஆம் தேதி வர்றாருன்னு வச்சுக்கோங்களேன், ஆவணி மாதம் 6ஆம் தேதி 21 நாளிகை தான் அவர் வருவார். அதே ஐப்பசி மாசம் 11ஆம் தேதி வர்றாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் 2 நாளிகை தான் வருவார். அதே கார்த்திகை மாதம் 8ஆம் தேதி பாத்தீங்கன்னா 10 நாளிகை வருவார். அதே தை மாசம் 12ஆம் தேதி 8 நாளிகை வருவார். மாசி மாசம்
22ஆம் தேதி 9 நாளிகை வருவார். இந்த நேரம் வந்து வாஸ்து புருஷன் இருப்பாரு அப்படின்னு சொல்றோம். இந்த நேரத்துல வந்து நம்ம வந்து இந்த நாளிகையில இப்ப வந்து 9 நாளிகை 8 நாளிகையில வர்றாருன்னா அந்த நாளிகை கணக்குல நம்ம எந்த டயத்துல போட்டா சரியா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி இப்ப நம்ம வந்து மாசங்கள்ல சொல்லிட்டோம், எந்தெந்த மாசங்கள்ல வருவாரு அப்படின்றப்ப இந்தந்த மாதங்கள் ஆகாத மாதங்கள் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். இந்த மாதம்லாம் போடாம நம்ம மீதி இருக்கிற அந்த 6 மாசங்கள்ல மட்டும் வைகாசி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, தை, மாசி இந்த 6 மாசங்கள்ல வந்து நம்ம பலகள் போடலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். இந்த 6 மாசத்துல இந்த காலபுருஷன் வாஸ்து புருஷன் வந்து வர நாட்கள்ல வந்து எப்படி இருக்கக்கூடாது அப்படின்னா, அன்னைக்கு அஷ்டமி நவமி திதியா இருந்தாலும் கண்டிப்பா அன்னைக்கு வாஸ்து நாளாவே இருந்தாலும் போடக்கூடாது. ஓகேங்களா? அஷ்டமி நவமி திதி வரக்கூடாது. ஒண்ணு. அதே மாதிரி அமாவாசை பௌர்ணமி திதி வரக்கூடாது. அதாவது அமாவாசை பௌர்ணமி வந்தா நல்ல நாள் போடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கிடையாது. அமாவாசை பௌர்ணமி திதி வந்தால் அன்னைக்கு வந்து வாஸ்து நாளாவே இருந்தாலும் நீங்க வந்து கண்டிப்பாக அன்னைக்கு பாலக்கால் போடக்கூடாது. அதே மாதிரி வந்து அமாவாசைக்கு பௌர்ணமிக்கு அடுத்து வர்ற பிரதமை திதி, அதாவது பிரதமை திதினா உங்களுக்கு தெரியும், அமாவாசை பௌர்ணமிக்கு மறுநாள் வர்ற நாள் வந்து பிரதமை அப்படின்னு சொல்றோம். அந்த பிரதமை நாள் அன்னைக்கும் வாஸ்து நாளாவே இருந்தாலும் நீங்க வந்து பாலக்கால் போடக்கூடாது அப்படின்னு சொல்றோம். இப்ப உங்களுக்கு எல்லாமே முடிஞ்சிருச்சு. 6 மாசத்துல அந்த 6 மாசத்துல தான் பாலக்கால் போடணும். அது வாஸ்து நாள்ல தான் போடணும். அந்த வாஸ்து நாள் வந்து அஷ்டமி நவமியா இருந்தா போடக்கூடாது, அமாவாசை பௌர்ணமியா இருந்தா போடக்கூடாது, அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் மறுநாள் வர பிரதமை திதியா இருந்தால் போடக்கூடாது. மிச்ச நாள் எந்த நாளா இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக பாலக்கால் போடலாம். இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸாம்பிள் வாஸ்து நாளாவே இருக்கு, ஆனா அமாவாசை பௌர்ணமி திதி வரல, அதே மாதிரி அஷ்டமி நவமி வரல, பிரதமை திதி வரல. இன்னொரு அதுக்கு ஒரு விஷயம் இருக்கு, முக்கியமான விஷயம், இதை நம்ம நீங்க அந்த நாட்கள்ல வந்தால் கண்டிப்பாக போடக்கூடாது. எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமையா இருக்கு, அன்னைக்கு நட்சத்திரம் என்னன்னு பார்க்கணும் நீங்க. ஞாயிற்றுக்கிழமை வந்து பரணி நட்சத்திரமா இருந்தால் கண்டிப்பாக போடக்கூடாது. மீதி 26 நட்சத்திரம் எந்த நட்சத்திரம் இருந்தாலும் போடலாம். ஞாயிற்றுக்கிழமை வர்ற பரணி நட்சத்திரத்துல கண்டிப்பாக பாலக்கால் போடக்கூடாது. அதே மாதிரி திங்கட்கிழமை வர்ற சித்திரை நட்சத்திரத்துல போடக்கூடாது. செவ்வாய்க்கிழமை வருகிற உத்திராட நட்சத்திரத்துல பாலக்கால் போடக்கூடாது. அதே மாதிரி புதன்கிழமை வர்ற அவிட்ட நட்சத்திரத்துல பாலக்கால் போடக்கூடாது. அதே மாதிரி வியாழக்கிழமை வருகிற கேட்டை நட்சத்திரத்துல போடக்கூடாது. வெள்ளிக்கிழமை வர்ற பூராட நட்சத்திரத்துல கண்டிப்பாக பாலக்கால் போடக்கூடாது. சனிக்கிழமை வர்ற ரேவதி நட்சத்திரத்துல போடக்கூடாது. இந்த 7 நட்சத்திரத்திலையும் அந்த குறிப்பிட்ட நாட்கள்ல வர்ற நாள்ல போடக்கூடாது. எக்ஸாம்பிள் வந்து ரேவதி நட்சத்திரம் உங்களுக்கு புதன்கிழமை வருது, அன்னைக்கு வாஸ்து நாளாவே இருக்கு, வேற திதியில ஏகாதசி திதியோ இல்ல வந்து வேற திதி ஏதோ ஒண்ணு இருக்குன்னு வச்சுக்கோங்க, துவாதியா இருக்கு, அதாவது அஷ்டமி நவமி இதெல்லாம் இல்லாத நாட்களா இருக்குன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா நீங்க பாலக்கால் கண்டிப்பாக போடலாம். ஆனால் குறிப்பிட்ட நாட்களில் குறிப்பிட்ட நட்சத்திரங்கள் வந்தால் அன்னைக்கு நீங்க பாலக்கால் போகக்கூடாத நாட்கள். நாங்க சொன்ன மாதிரி திருப்பி சொல்றேன், நீங்க கரெக்டா பொறுமையா நோட் பண்ணிக்கீங்க. ஞாயிற்றுக்கிழமை வர பரணி நட்சத்திரம், திங்கட்கிழமை வர சித்திரை நட்சத்திரம், செவ்வாய்க்கிழமை வர உத்திராட நட்சத்திரம், புதன்கிழமை வர அவிட்ட நட்சத்திரம், வியாழக்கிழமை வர கேட்டை நட்சத்திரம், வெள்ளிக்கிழமை வர பூராட நட்சத்திரம், சனிக்கிழமை வர ரேவதி நட்சத்திரம். இந்த நாட்கள்ல வர நட்சத்திரங்கள்ல கண்டிப்பாக பாலக்கால் போடக்கூடாது. இப்ப வந்து எந்த நாள்ல பாலக்கால் போடலாம், எந்த நாள்ல பாலக்கால் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து பாலக்கால் எப்படி போடுறது? பாலக்கால் அப்படின்றது விஷயம் வந்து நம்ம வந்து அதாவது வந்து இப்ப 9 நாட்கள் வாஸ்து புருஷன் வராரு அப்படின்னா 9 நாளிகை, அந்த 9 நாளிகையில எப்ப நம்ம போடுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். அதாவது வாஸ்து புருஷன் வந்து எழுந்தருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து 5 வேலைகள் கண்டிப்பா செய்வார். வாஸ்து புருஷன் முதல்ல வந்து அவர் என்ன பண்ணுவார்னா, எந்திரிச்சு பல் துலக்குவார். வாஸ்து புருஷன் அப்படின்றது பல் துலக்குவார். அடுத்து குளிப்பார். ஓகேங்களா? அடுத்து சாமி கும்பிடுவார். சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் வெத்தலை வாக்கு போடுவார். ஓகேங்க, சாப்பிட்டு வெத்தலை வாக்கு போடுவார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் பல் துலக்குவாரு, அப்புறம் குளிப்பாரு, சாமி கும்பிடுவாரு, அப்புறம் சாப்பிடுவாரு, சாப்பிட்டு முடிச்சு வெத்தலை வாக்கு போடுவார். இதுதான் அவர் செய்யக்கூடிய 5 வேலைகள். இந்த 5 வேலைகள்ல வந்து நீங்க வந்து அவர் வந்து சாப்பிட்றப்பையும் வெத்தலை வாக்கு போடுறாரு பார்த்தீங்களா, அப்பையும் வந்து இப்ப நீங்க வந்து பாலக்கால் போடலாம். வெத்தலை வாக்கு போடுறப்பையும் சாப்பிட்றப்பையும் வெத்தலை வாக்கு போடுறப்ப அப்ப வந்து எக்ஸாம்பிள் ஒரு 10 நாளிகை வர்றாருன்னு வச்சுக்கோங்களேன், 10 நாளிகை அவர் இருக்காரு, அவரு ஒரு 1/2 மணி நேரம் அவர் வாஸ்து புருஷன் அன்னைக்கு வர்றாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த 1/2 மணி நேரம் 5ஆ பிரிச்சுக்கோங்க. 1/2 மணி நேரத்தை 5ஆ பிரிச்சீங்கன்னா எவ்வளவு வரும்? ஒவ்வொன்றுக்கும் 30 நிமிடங்கள், 5ஆ பிரிச்சா 6 நிமிஷங்கள் வரும். அந்த 6 நிமிஷங்கள்ல முதல் 3 6 நிமிஷங்களை விட்டுருங்க. அப்ப 18 நிமிஷத்தை விட்டுருங்க. அந்த 18 நிமிஷத்தை விட்டுட்டு அடுத்து வருகிற
அந்த 12 நிமிஷத்துலதான் நீங்க பாலக்கால் போடணும். கடைசியா இருக்கிற 12 நிமிடங்களை போடணும். இப்போ 1 மணி நேரம் வாஸ்து புருஷன் வராரு அப்படின்னா அந்த ஒரு மணி நேரத்தை 5ஆ பிரிச்சிருங்க. 1 மணி நேரத்தை 5ஆ பிரிச்சீங்கன்னா 12 நிமிஷங்கள் வரும். 12 நிமிஷங்கள் வர்றப்ப முதல் வர்ற 12 நிமிஷங்கள் 36 நிமிஷங்களை விட்டுட்டு கடைசி பகுதியில் வர்ற 12 நிமிஷம் அந்த 24 நிமிடங்கள்ல நீங்க பாலக்கால் போடலாம். இதுதான் சரியான பாலக்கால் போடக்கூடிய நேரம். அந்த நேரத்துலதான் கரெக்டா பாலக்கால் போடணும். ஓகேங்களா? ஒண்ணு. இப்ப உங்களுக்கு எந்த நாட்கள்ல வாஸ்து புருஷன் வராரு அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. எந்த மாசங்கள்ல நீங்க பாலக்கால் போடணும், எந்த மாசங்கள்ல போடக்கூடாதுன்னு தெரிஞ்சிருச்சு. எந்த திதிகள்ல போடக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. அதே மாதிரி எந்த நாட்கள்ல வர இந்த நட்சத்திரங்கள்ல போடக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. அதே மாதிரி பாலக்கால் போடுறது எந்த நிமிடங்கள்ல போடணும், எந்த நேரத்துல போடணும் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஃபைனலா ஒரு விஷயம். ஒரு வீடு, ஒரு மனை, ஒரு கட்டிடம் கட்ட போறோம். அதுல அந்த பாலக்கால் அப்படின்றது எந்த இடத்துல போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். பாலக்கால் ஒரு ஸ்கொயரா இடம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸ்கொயராவோ எப்படியோ ரெக்டாங்கிளோ எப்படியோ ஒரு இடம் இருக்கு, வீடு கட்டக்கூடிய இடம் இருக்கு. அந்த இடத்துல நீங்க வடகிழக்கு மூலையில போடணும். வடகிழக்கு மூலையில பாலக்கால் கண்டிப்பாக வடகிழக்கு மூலையில் தான் போட வேண்டும். அந்த வடகிழக்கு மூலை எங்கன வரணும் அப்படின்னு கரெக்டா பாத்தீங்கன்னா உங்கள் கட்டிடத்துக்கு உள்ள வர வேண்டும். எக்காரணத்துக்கு கொண்டும் வாணி பெருகிற இடத்துல பாலக்கால் போட்டக்கூடாது. சொல்றது புரியுதுங்களா? செவுர் வருதுன்னு வச்சுங்களா, அந்த செவுர் வரக்கூடிய இடங்கள்ல பாலக்கால் கண்டிப்பாக போடக்கூடாது. நீங்க பாலக்கால் போடுற இடம் வாணி பிரிக்கிற இடமா இருக்கக்கூடாது. அதே மாதிரி வடகிழக்கு மூலையில பாலக்கால் போடணும். இதுதான் பாலக்கால் போடுறதுக்கான விதி. இப்ப இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக என்னோட நம்பர் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். நீங்க கால் பண்ணி கேட்கலாம். இன்னொரு விஷயம், வாஸ்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எந்த ஒரு கேள்விகளுக்கும் பதிலளிக்க நாங்க தயாரா இருக்கோம். நேரடியா உங்க இல்லத்துல வாஸ்து பார்க்கணும் அப்படின்னாலும் நாங்க வாஸ்து பார்க்கக்கூடிய சொல்யூஷனை சொல்றதுக்கும் பாலக்கால் போட்டு மேப் போட்டு தர்றதுக்கும் எல்லாத்துக்கும் நாங்க ரெடியா இருக்கோம். இது போன்ற விஷயங்கள் தொடர்ச்சியா பார்த்து பயனடைய A2 தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கு பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. தொடர்ச்சி ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.